ஆசையாய் காதலித்து திருமணம் செய்து கொண்ட காதலியை கணவனே கொடூரமாக குத்தி கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காதல் கசந்தது எதனால்? இந்த கொலைக்கு என்னதான் காரணம்? சென்னை ஆவடி நந்தவனம் மேட்டூரை சேர்ந்தவர் ஜான்சன். 30 வயதாகும் இவர் சென்னை மாநகராட்சியின் அம்பத்தூர் மண்டலத்துக்குட்பட்ட 81வது வார்டில் ஒப்பந்த அடிப்படையில் குப்பையள்ளும் வாகனத்தின் ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கும் அம்பத்தூர் கல்யாணபுரத்தை சேர்ந்த 25 வயதான சாரம்மாள் என்பவருக்கும் காதல் மலர்ந்துள்ளது. இருவரும் கடந்த மே மாதம் பட்டபெறாமல் தனியாக வீடு ஒன்றை வாடகை எடுத்து தங்கியுள்ளனர். அந்த வீட்டிலேயே தனது காதலிக்கு தாலி கட்டி மனைவியாக்கி கொண்டுள்ளார் ஜான்சன். தாலி கட்டும் தருணத்தை வீடியோவாக எடுத்துள்ளனர். காதலியுடன் ஆசையாய் குடும்பம் நடத்தி வந்த ஜான்சனுக்கு அடுத்த சில வாரங்களிலேயே பேரிடியாய் ஒரு செய்தி கிடைத்துள்ளது. அதாவது சாரம்மாளுக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் காதல் மனைவியுடன் வாக்குவாதம் செய்துள்ளார். ஆனால் சாரம்மாளோ வாழ்ந்தால் உன்னுடன் தான் வாழ்வேன், என் குடும்பம் எனக்கு தேவையில்லை என எவ்வளவோ கூறியுள்ளார். ஆனால் மனைவியின் சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளாத ஜான்சன் அவரை விட்டு பிரிந்து சென்றுள்ளார். சிறிது நாட்களுக்கு பிறகு ஜான்சன் அம்பத்தூரில் தனியாக வீடு எடுத்து தங்கியுள்ளார். இதை அறிந்த சாரம்மாள் அம்பத்தூரில் உள்ள ஜான்சன் வீட்டிற்கு நேரடியாக சென்று நான் உன்னோடுதான் வாழ்வேன், உன்னை விட்டு பிரிந்திருக்க மாட்டேன் என கூறியதாக தெரிகிறது. ஜான்சனோ என்னால் உன்னுடன் வாழ முடியாது என கூறி அந்த வீட்டையும் காலி செய்துள்ளார். ஜான்சன் எவ்வளவுதான் விலகி சென்றாலும் துரத்தி சென்று சாரம்மாள் அவருக்கு லவ் டார்ச்சர் கொடுத்துள்ளார். அடிக்கடி போன் செய்து தன்னுடன் சேர்ந்து வாழுமாறு வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. சாரம்மாளுக்கு தெரியாமல் ஜான்சன் ஆவடியை அடுத்த ஜீவா நகரில் கடந்த மாதம் 25ஆம் தேதி வீடு ஒன்றை வாடகைக்கு பார்த்து குடியேறியுள்ளார். இதனை அறிந்த சாரம்மாள் கடந்த சில நாட்களுக்கு முன் நேரடியாக அந்த வீட்டிற்கே வந்து நான் உன்னோடுதான் வாழ்வேன் என சண்டையிட்டுள்ளார். இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு ஒரு கட்டத்தில் கோபமடைந்த ஜான்சன் சமையல் அறையில் இருந்த கத்தியை எடுத்து சாரம்மாளின் தொண்டையில் சரமாரியாக குத்தி கொலை செய்துள்ளார். இரத்த வெள்ளத்தில் கீழே சரிந்து விழுந்த சாரம்மாள் சம்பவ இடத்திலேயே துடித்து இறந்துள்ளார். கொலையை மறைப்பதற்கு சாக்குப்பை ஒன்றை எடுத்து அதில் சாரம்மாளை மடித்து கட்டி வீட்டில் வைத்துவிட்டு வீட்டை பூட்டி வெளியே சென்றுள்ளார் ஜான்சன். சடலத்தை அப்புறப்படுத்த அதனை வெளியே கொண்டு வந்து ரயில் தண்டவாளத்திலோ அல்லது குப்பையிலோ வீசிவிடலாம் என திட்டம் தீட்டியுள்ளார். அன்று இரவே சடலமானது உப்பி வெடிக்கும் நிலையில் இருந்துள்ளது. கொலை செய்து 2 நாட்கள் கழித்து, அதாவது கடந்த 18ஆம் தேதி ஆவடி காவல் நிலையத்தில் தானாக முன்வந்து சாரம்மாளை கொலை செய்ததை ஒத்துக்கொண்டு ஆய்வாளர் கிருஷ்ணமூர்த்தி முன்னிலையில் சரணடைந்தார். இதனையடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சாரம்மாள் சடலத்தை கைப்பற்றி கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு உடல்கூர் ஆய்வுக்காக அனுப்பி வைத்தனர். ஜான்சனிடம் நடத்திய முதல் கட்ட விசாரணையில் சாரம்மாள் தனக்கு திருமணமானதையும் 2 மகன்கள் உள்ளதையும் மறைத்துவிட்டு தன்னை காதலித்து திருமணம் செய்தது மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தியதாக தெரிவித்துள்ளார். இதனால் தான் அவரை கொலை செய்ததாகவும் வாக்குமூலம் அளித்துள்ளார். காதலித்து திருமணம் செய்து கொண்ட காதலிக்கு ஏற்கனவே 2 குழந்தைகளும் ஒரு குடும்பமும் இருப்பதை அறிந்ததால் ஏமாற்றமடைந்த காதலன் காதலியை கொடூரமாக கொலை செய்த சம்பவம் சென்னையையே உலுக்கியுள்ளது.